உன்னுடன் என்றென்றும் தொடங்கியபோது விஎஸ் உன் அன்பின் மொழி மற்றும் உன் அரவணைப்பில் மூச்சுத் திணறல். உலகம் மாறிய நாள். அமைதியான சதுரத்துடன் தி பிளிங்க் ஆஃப் எ நியூ எராவில் பிக்சல்கள் வெளிப்பட்டன. ஒரே வண்ணமுடைய நேர்த்தியான மற்றும் துல்லியமான ஒரு அதிசயம். கிளிக் செய்யவும் ஸ்கேன் செய்யவும் உருமாற்றவும் இருமுறை யோசிக்க வேண்டியதில்லை. ஒரு விருப்பத்தை விட வேகமாக எதிர்காலம் வந்துவிட்டது. அனைத்தையும் மாற்ற ஒரு தட்டு. உடனடியாக உயிருடன் உடனடி புரட்சி. வரையறுக்கப்பட்ட வடிவங்களில் குறியீட்டு காலத்தை வென்றதும் மறுவரையறை செய்ததும். கருப்பு வெள்ளையின் எழுச்சி. துணிச்சலான மற்றும் ஆழமான ஒரு ஸ்கேன். ஒரு புதிய உலகம் அமைதியாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு ஸ்கேன் ஒரு புதிய உலகம் ஒரு நொடியில் பிறந்தது. நாம் சிந்திக்கும் முன்பே குழப்பத்திலிருந்து குறியீட்டு வரை. ஒரு அமைதியான எழுச்சி. டிரம்ஸ் இல்லை, சண்டை இல்லை, வெறும் ஒரு டிஜிட்டல் மூச்சு. கருப்பு வெள்ளையில் காத்திருப்பு இறந்து கோடுகள் மெல்லியதாக வளர்ந்தபோது உலகை விற்ற நொடிகள் வெற்றி பெறத் தொடங்கின. பேப்பர் இறந்த நாள். நாங்கள் அழவில்லை, பறக்க வேண்டிய நேரம் இது என்று பிக்சல் கிராஃபிக்ஸ் கிசுகிசுத்தார்கள். உலகம் முழுவதும் கேட்கப்பட்ட ஸ்கேன். விமானம் பறந்தது. வெளிச்சத்தில் குளித்த பார்கோடின் குழந்தை சகோதரர். ஒரு மூலையில் நாணயம். வலிமை கொண்ட ஒரு பெட்டி. மௌனத்திற்கு மேல் வேகம். புதிய பிறப்புரிமை. நிலையான பிம்பம். வாழ்க்கை மாற்றம். தைரியமான மற்றும் உண்மையான. எனக்கும் உங்களுக்கும் நம்பிக்கை பெட்டிகள். சிறிய சதுரங்கள் கர்ஜித்தபோது எதிர்காலம் தொடங்கியது. ஒரு ஸ்கேனில் ஒரு அந்நியரின் கையில் இருந்தது. அந்த புதிய தலைப்புகளை ஒரு தடையற்ற தாக்கத்தை ஏற்படுத்தும் ஓட்டத்தில் இணைக்கும் ஒரு கவிதைப் பகுதி இங்கே. எங்கள் உள்ளங்கைகளில் பொதிந்துள்ள நம்பிக்கை பெட்டிகள். சிறிய சதுரங்கள் அலாரங்களை எழுப்பாமல் கர்ஜித்தபோது. ஒரு சட்டை பை புரட்சி. அமைதியான மற்றும் விரைவான மோனோடோனில் மேஜிக். ஒரு டிஜிட்டல் பரிசு. வரிகளில் தொலைந்து போனோம். ஆனாலும் எங்கள் வழியைக் கண்டுபிடித்தோம். ஒரே ஸ்கேன் மூலம் உலகம் காப்பாற்றுகிறது. பார்வையில் மறைந்திருக்கும் உலகியல் அதிசயம். அமைதியான பூம். ஆனால் ஒளியை விட சத்தமாக. அழகான தேர்வு. அந்த தலைப்புகளால் ஈர்க்கப்பட்டு அவற்றை வசனங்களாக கலக்கும் ஒரு சிறிய காதல் கவிதை சுழற்சி இங்கே. இதயத்துடிப்புகளுக்கு இடையில் கிசுகிசுத்தது அமைதியான சத்தத்தில். நான் உன்னை கேட்கிறேன். வார்த்தைகள் வாழாத இடத்தில் காதல் முனகல்கள். ஒவ்வொரு துடிப்புக்கும் இடையில் நீங்கள் மென்மையாக இருங்கள். நான் ஒருபோதும் தள்ளிப்போடாத ஒரு மூச்சு. உன் புன்னகையின் வளைவில் அந்த மென்மையான வளைவில் ஒரு சூரிய உதயம் இருக்கிறது. இருள் முடிவுக்கு வரும் என்ற வாக்குறுதி. நீ ஒருபோதும் பொய் சொல்லாத உதடுகளால் பேசுகிறாய். மேலும் நட்சத்திரங்களை என் வானத்தில் உயர்த்துங்கள். என் பெயரை நீ சொல்லும் விதம் வெறும் சத்தம் அல்ல. அது வேறு ஏதோ ஒன்று. ஒவ்வொரு கதவையும் திறக்கும் ஒரு சாவி. நீங்கள் அதை ஒரு புனித பாடல் போலச் சொல்கிறீர்கள். நான் எப்போதும் சேர்ந்திருந்த இடம். உன் மௌனத்தில் மூழ்கியது அமைதி கூட ஒரு பரிசாக உணர்கிறது. என் துக்கங்கள் அனைத்தையும் போக்கும் இடம். உன் மௌனம் பேசுகிறது. நான் நம்புகிறேன். நான் இங்கே விட்டுச் செல்வதற்கு எதுவும் இல்லை. அமைதியான தருணங்களில் காதல். அது பிரமாண்டமாக இல்லை. கத்தவில்லை. ஆனால் அதுதான் காதல் பட்டியது. காலை தேநீர் அருந்திவிட்டு பழைய புத்தகங்களைப் பகிர்ந்து கொண்டேன். மற்றும் தெரிந்த பார்வைகள். இரண்டாவது பார்வைகள். உன் கண்களுக்குப் பின்னால் உள்ள நெருப்பு. உன் பார்வையில்தான் என் தைரியம் வாழ்கிறது. ஒருபோதும் எடுக்காதா. ஆனால் கொடுக்கும் நெருப்பு. அது அழிக்க எரிவதில்லை. ஆனால் ஒளி. மிகக் கடுமையான அமைதி. மென்மையான சண்டை. சூரிய உதயத்திற்கு முன் ஒரு முத்தம். உலகம் தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதயங்கள் விழித்திருக்கின்றன. காலம் எடுத்துக்கொள்ள மறந்த ஒரு கணம். அமைதியாக இருக்கும் உதடுகளாலும் தங்கியிருக்கும் கைகளாலும் நாம் இன்னும் ஒரு நாள் பிறப்பைக் கொண்டாடுகிறோம். என் ஆன்மா வீட்டைக் கண்டுபிடிக்கும் இடம். செங்கல்லோ கல்லோ அல்ல. ஆனால் தோலும் சுவாசமும். மரணத்தின் பாரத்திலிருந்து ஒரு தங்குமிடம். உன்னில் நான் என் இளைப்பாறும் இடத்தைக் கண்டேன். உன் அரவணைப்பால் உருவான துறைமுகம். நீ எனக்குப் பிடித்த அத்தியாயம். தேய்ந்து கிழிந்த அனைத்து பக்கங்களிலும் நான் பிறந்ததற்குக் காரணம் நீதான். தொடக்கமல்ல. ஆனால் வாழ்த்துக்கள். என் இதயம் மறக்காத பகுதி. முதல் மழை போலப் பெய்கிறது. மென்மையான மற்றும் திடீர். இனிமையான ஆச்சரியம். வானத்திலிருந்து நான் வரவேற்ற ஒரு புயல். ஒவ்வொரு துளியும் ஒரு குறிப்பு. ஒரு மென்மையான கூற்று. நான் விழுந்தேன். நான் ஒருபோதும் அதே போல் உணர்ந்ததில்லை. நம்மிடையே நட்சத்திரங்கள். முதல் மழை போலப் பெய்யும். நீங்கள் எச்சரிக்கை இல்லாமல் நுழைந்தீர்கள். ஒவ்வொரு துளியும் என் தோளில் ஒரு கிசுகிசுப்பை எழுப்புகிறது. ஒவ்வொரு பார்வையும் ஒரு வாக்குறுதியை உருவாக்குகிறது. உன் அணைப்பில் மை பதிந்தது.
நான் பாதுகாப்பின் மொழியைக் கண்டுபிடித்தேன். உன் கரங்கள், ஒரு கையால் எழுதப்பட்ட வசனம் என்றென்றும் ஒருவேளை மூடப்பட்டிருக்கும். உன் கைகள் என்னுடையதைக் கண்டபோது, உலகம் தாளத்தில் விழுந்தது. எங்கள் துடிப்புகள் ஒத்திசைவாக முனகுகின்றன. நட்சத்திரங்கள் ஒரு பாடலை இயற்றுவது போல. காற்றில் காதல் கடிதங்கள், எங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியங்களை எடுத்துச் சென்றது. உன் பார்வை ஒவ்வொரு மூலையிலும் ஒளிர்ந்தது. நீண்ட காலமாக காத்திருக்கும் இதயத்தின் எல்லாவற்றையும் மாற்றிய ஒரு பார்வை, நிமிடங்களை அர்த்தமாக மாற்றியது. அமைதியை புனித ஸ்தலமாக மாற்றியது. ஏக்கத்தை நம்பிக்கையாக மாற்றியது. உங்கள் துடிப்பில் எழுதப்பட்டது. நான் ஒருபோதும் படிக்காத ஸ்கிரிப்ட் அது. ஆனால் ஒவ்வொரு இதயத்துடிப்பிலும் உணர்ந்தேன். நாங்கள் இருவரும் வழிநடத்திய ஒரு நாவல். எல்லா சாலைகளும் உன்னை நோக்கியே செல்கின்றன. நான் எங்கு சுற்றித் திரிந்தாலும், உங்கள் அன்பு ஒவ்வொரு திசைகாட்டியையும் வரைகிறது. உன் ஆன்மா என் ஒரே வீடு. நிலவொளியில் எங்கள் பாடல், தென்றலில் மென்மையாக விளையாடுகிறது. எங்கள் கதை நட்சத்திர தூசியில் பதிந்துள்ளது. ஒருபோதும் ஓயாத இரவுகளில். வானம் உன் பெயரைச் சொல்கிறது. மேலே உள்ள விண்மீன் கூட்டங்களில், அமைதியான வழிகளில் எனக்கு நினைவூட்டுகிறது நான் எவ்வளவு முடிவில்லாமல் நேசிக்கிறேன். உன்னுடன் 1000 நேற்றுகள். இன்னும் எனக்கு இன்னொன்று வேண்டும் என்று ஆசை. இன்னொரு நாள், இன்னொரு முத்தம். நான் விழுந்த முதல் மழையைப் போல. நம் விரல்களுக்கு இடையே நிலவொளி நாங்கள் இரவை ஒரு ரகசியம் போல கழித்தோம். நட்சத்திரத் தூசியையும் அமைதியையும் கடந்து செல்லும் விரல்கள். உலகம் மூச்சுத் திணறி, வெறுமையாக நின்றது. உன் கை என் கையை கண்ட இடத்தில் மெதுவாக அமர்ந்திருக்கும் நிலவொளி. இதயங்கள் அமைதியாகப் படுப்பதில்லை. எங்களுக்குள் வார்த்தைகள் எதுவும் பேசவில்லை. ஆனால் நான் எல்லாவற்றையும் கேட்டேன். இதயத்துடிப்புகளுக்கு இடையிலான அமைதியில், உன் உண்மை என்னுள் எதிரொலித்தது. நாம் மட்டுமே பேசும் மொழி அது புன்னகைக்கு முந்தைய தோற்றத்தில் உள்ளது. கூட்டத்தில் உன் கை என்னுடையதை கண்டுபிடிக்கும் விதம். பார்வைகளின் ஒரு கிளைமொழி. ஒருவரையொருவர் நினைவில் வைத்திருக்கும் ஆத்மாக்களால் மட்டுமே பேசப்படும். என் குழப்பத்தில் நீ ஒரு இடைநிறுத்தம், புயல்களால் இயங்கும் உலகில் நீ அமைதியான கண். எல்லாம் அசையாமல் விழும் இடத்தில் நான் மீண்டும் சுவாசிக்கக் கற்றுக்கொள்கிறேன். காலம் நின்றால் அது நீதான். வினாடிகளுக்கு இடையிலான அமைதியில், உலகம் திரும்ப மறக்கும்போது நான் உன்னை பார்க்கிறேன். என் புயலில் அமைதி. கடிகாரங்கள் அர்த்தத்தை இழப்பதற்கான காரணம். எனக்கு என்றென்றும் கற்றுக் கொடுத்த தொடுதல். உன் விரல்கள் என் விரல்களைத் தொட்டன. மற்றும் நேரம் அவிழ்க்கப்பட்டது. மணிநேரங்களிலோ அல்லது வருடங்களிலோ அல்ல. ஆனால் நீ என்னைப் பிடித்த விதத்தில் நான் எப்போதும் சேர்ந்தது போல. உங்கள் பார்வைக்குக் கீழே மூச்சுத் திணறல். நீ என்னைப் பார். காற்று தன் பாதையை மறந்துவிடுகிறது. என் நுரையீரல் நின்று விடுகிறது. என் எண்ணங்கள் சிதறுகின்றன. காதல் உங்கள் கண்களுக்குப் பின்னால் வாழ்கிறது. உங்கள் குரல் எனது பாதுகாப்பான இடம். உங்கள் வார்த்தைகளில் எனக்கு தங்குமிடம் கிடைக்கிறது. குழப்பத்தில் ஒரு தாலாட்டு, இருட்டில் ஒரு திசைகாட்டி. பேசு, நான் வீட்டில் இருக்கிறேன். என்றென்றும் ஆரம்பம் தான். நாம் எதற்கும் முடிவல்ல. ஆனால் முதல் பக்கம் ஒரு முடிவற்ற கதையின். நம்மைப் போன்ற அன்பு தொடக்கங்களை மட்டுமே அறிவார். ஒவ்வொரு காதல் கவிதையும் உன்னைப் பற்றியது. நான் உங்களுக்கு முன் எழுதியவை கூட. எப்படியோ, அவர்கள் உன் பெயரை கிசுகிசுத்தார்கள். என் இதயம் அறிந்து கொள்வதற்கு முன்பே என் பேனா அறிந்திருந்தது. நான் எழுதும் ஒவ்வொரு கவிதையும் நீதான். உங்கள் கைகளில் மலர்ந்தது நான் குளிர்காலத்தில் யூத்தேன். இன்னும் பாதுகாக்கப்பட்ட சாம்பல். ஆனால் உங்கள் கைகளில் என் மீது வசந்தம் பொழிந்தது. நான் மலர்ந்தேன். காலம் அசையாமல் நின்றபோது நின்றது கடிகாரம் அல்ல. ஆனால் உன் கைகளுக்கும் என் கைகளுக்கும் இடையிலான உலகம். ஒரு பார்வை, என்றென்றும் தன்னை அழுத்திக் கொண்டது அந்த ஒற்றை மூச்சில். அதே கனவை சுவாசித்தல் நீயும் நானும். ஒரே தாளத்துடன் இரண்டு இதயங்கள். கண்கள் மூடி, பகிரப்பட்ட விருப்பத்தை சுவாசித்தல் அமைதியான இரவில். மௌனம் கூட இனிமையாக இருந்தது. வார்த்தைகள் இல்லை. அருகில் இருப்பது போன்ற ஒரு அமைதி. மௌனம் கூட காதல் போல ஒலித்தது நீ அங்க இருந்தப்போ. என் இதயம் உங்கள் மொழியைக் கற்றுக்கொண்டது. நீங்கள் வாக்கியங்களில் பேசவில்லை. நீ பார்வையில் பேசினாய். சிரிப்பில், தொடர்பில். என் இதயமும் சரளமாகக் கேட்டார். ஒவ்வொரு வரியிலும் உங்களைப் பிடித்துக் கொள்ளுங்கள். நான் எழுதும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் நினைவைச் சுற்றி வருகிறது. நான் உன் பெயரைச் சொல்லாவிட்டாலும், ஒவ்வொரு கடிதத்திலும் நீ இருக்கிறாய். ஒவ்வொரு மையின் சுவாசமும். உங்கள் அன்பு என்னில் வாழும் இடம். நான் உன்னைச் சுமக்கிறேன். ஒரு நினைவைப் போல அல்ல. ஆனால் சூரிய ஒளி போல, அமைதியான, நிலையான, உள்ளே உள்ள ஒவ்வொரு அறையையும் வெப்பப்படுத்துகிறது. ஒரே ஒரு பார்வையில் குடிபோதையில் ஒரு பார்வை, என் உலகம் சுழன்றது. மதுவும் இல்லை. நெருப்பும் இல்லை. உன் கண்கள் போலவே என் ஆன்மாவை அவிழ்த்துவிட்டேன்.
என்றென்றும் ஒரு முகம் இருந்தால் அது உன் புன்னகையைப் போலவே இருக்கும். உன் கை என்னுள் இருப்பது போல் உணர். உன் குரல் மாதிரியே இருக்கு என் பெயரைச் சொல்லி ஒரு வாக்குறுதி போல. எங்கள் முதல் விடைபெறும் விதமாக மென்மையானது என்னை உடைத்தது விடைபெறுதல் அல்ல. அது எவ்வளவு மெதுவாக விழுந்தது என்பதுதான். உன் உதடுகளிலிருந்து. நீ இன்னும் என்னை பிடித்துக் கொண்டிருப்பது போல நீ விட்டுக்கொடுத்தாலும் கூட. உன்னுடன் என்றென்றும் தொடங்கியபோது vs உன் அன்பின் மொழி மற்றும் உன் அரவணைப்பில் மூச்சுத் திணறல் முடிவு.